ලංකාවේ ණය ශ්‍රේණිගත කිරීම ඒ වගේම විදේශ විනිමය ගෙවීම් පිළිබඳ இலங்கையின் கடன் தரப்படுத்தல், அந்நிய செலாவணியை செலுத்துதல் உள்ளிட்ட காரணிகளில் ஸ்டாண்ட் அண்ட் புவர் நிறுவனத்தின் புதிய தரப்படுத்தலுக்கு அமைய 2026 ஜூலை மாதத்தில் கடன் தரப்படுத்தலில் கடந்த காலங்களில் காணப்பட்ட நிலையிலேயே பேணப்பட்டுள்ளது. அதற்கான இயலுமை எமக்கு காணப்படுகிறது. C+ எனும் நிலையை தொடர்ச்சியாக பேண அரசாங்கத்திற்கு அதற்குரிய இயலுமை பல்வேறு வெளி எழுத்துங்களுக்கு மூங்கொடுத்த போதும் முடிந்துள்ளது. ஒன்று, தித்வா சூறாவளியினால் முழு இலங்கைக்கும் ஏற்பட்ட பாதிப்புகளினால் பொருளாதாரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டது. அதனை சீர் செய்துள்ளோம். எமது பொருளாதார பயணப்பாதையை மாற்றியமைக்காமல், விலக்கிக் கொள்ளாமல் முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான இயலுமை நாட்டில் உருவாகியதன் பிரதிபலனே இந்த தரநிலையை பேண முடிந்துள்ளது. மத்திய கிழக்கில் ஏற்பட்ட யுத்த நிலைமை இன்னும் முழுமையாக நிறைவடையவில்லை. அதனால் பாரிய அச்சுறுத்தல்கள் உருவாகின்றன. அவ்வாறான நிலைமையின் போதும் நாம் பேணிய நிதியொ பலனாகவும் அரசாங்கத்தை உரிய முறையில் கொண்டு சென்றதன் பயனாகவும் கடன் தரப்படுத்தலில் கடந்த காலங்களில் காணப்பட்ட நிலையை பாதுகாக்க முடிந்தது. அதனை விசேட வெற்றியாக நாம் கருதுகின்றோம். ණය ශ්‍රේණිගත කිරීමෙන් අපි කලින් තිබිච්ච තත්ත්වෙම ආරක්ෂා කර ගැනීමට අපිට හැකියාව ලැබිලා තියෙනවා. ඒක අපි විශේෂ ජයග්‍රහණයක් විදිහට දකිනවා.